ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படிங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்க, ரெண்டும் பாருங்க உட்காந்துருக்கு. ரெண்டும் வந்து உட்காந்துருக்கு. நரிக்குட்டியும் காணும், இந்த முரட்டு பையிலையும் காணும். ஒரு வேற கறி சட்டி வச்சுருக்கோம், கறி வச்சுருக்கேன்னு நினச்சி நெளிச்சிட்டு வர்றாரு. தம்பி தம்பி இங்கே பாருங்க தம்பி, ஒரு நிமிஷம் தம்பி, இங்கே பாருங்க கொஞ்சம். அங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் போய் உட்காருங்க தம்பி. நீங்கள் போய் அங்கே போய் உட்காருங்க, போங்க பேசாமல் உட்காருங்க. நீங்கள் இந்த பக்கம், அவங்க அந்த பக்கமா? வெரி குட். சண்டையா? ஏன்டா அவள் வாழை போய் கடிக்கிற நாத்த பயல? அவள் பாட்டு பேசாமல் தானே உட்காந்துருக்கா. பிளாக்கி மறுபடியும் ஆரம்பிச்சிட்டா. பிளாக்கியும் உட்காந்துட்டா. அவ்வளோதான். ஆஹா, என்ன ஒரு கோஇன்சிடென்ட். சூப்பர் அப்பு. இப்படிலாம் இருக்கணும். அக்கா நல்லா இருக்கு. நல்லா குட் காம்பினேஷன். சூப்பர். அழகாக இருக்கீங்க ரெண்டு பேருமே. க்யூட்டாக இருக்கீங்க. க்யூட் லவ்வர்ஸா நீங்கள் ரெண்டு பேர்? ஒயிட்டு பிளாக்கு. அவன் வெள்ளையாக இருக்கான், நீ கருப்பாக இருந்தாலும் கலையாக சூப்பராக இருக்கடி நீ. ஓகே.